ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு திரும்பிப்பார் சேனல். இன்றைக்கி நம்மளுடைய திரும்பிப்பார் சேனலில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 6 கிடாரி கன்றுகள், எல்லாமே பருவத்துக்கு வந்த கிடாரி கன்றுகள் தான். 6 கிடாரி கன்றுகள் விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த கன்றுகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பரான கிடாரி கன்றுகளாக இருக்குது. பாருங்கள் மாடெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி. தண்ணி தேனிக்கு எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த கன்றினுடைய கலர்லாம் பாருங்கள், நல்லா சூப்பராக விழுந்திருக்கு. நல்லா சூப்பரான கன்று, ஒன்று கூட பழிக்கவே முடியாதுங்க. இது பார்த்தீங்கன்னா 11,000 முதல் 19,000 வரை விற்பனைக்காக இருக்குது. அதாவது ஒவ்வொரு கன்றை பொறுத்து ரேட் மாறும். இந்த கன்று பாருங்கள், கொம்பு டைப்பு மாடு, நல்ல நெட்டு வாட்டத்தில் நல்ல ஹைட் வெயிட்டில் பாருங்கள், சூப்பராக இருக்குது. எல்லாமே நல்ல சுழி சுத்தமாக தான் இருக்குது. எதுவுமே குறை என்பதே கிடையாது. எல்லா மாடுகளுமே சூப்பரான மாடுகள் தான். உங்களுக்கு எந்த மாடு பிடிச்சிருந்தாலும் நீங்கள் வாங்கிக்காங்க. பாருங்கள், இந்த மாடு கச்சப் மாடு. இதுவும் பாருங்கள் நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா ஹைட்டாக இருக்குது பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா ஹைட்டாக இருக்குதுன்னு சொல்லி. நல்லா சதைப்பிடிப்பாக நல்லா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சினமால் விற்கும்போது நல்ல லாபத்துக்கு விற்கலாம். அந்த அளவுக்கு நல்ல பெருங்கூட்டாக வரக்கூடிய ஒரு சூப்பரான கிடாரி கன்றுகள் தான் இது. மொத்தமாக 6 கிடாரி கன்றுகள் இருக்குது. ரேட் அனுசரித்து கொடுக்குறதாகவும் சொல்லியிருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இது பாருங்கள், ஜெர்சி கிடாரி கன்று. இதுவும் கொம்பு டைப்பு, ஆனால் சூப்பராக இருக்குது பாருங்கள். அதனுடைய முக அமைப்பு பாருங்கள், உடலும் சரி முகமும் சரி நல்லா பொட்டி மாதிரி நல்லா அழகாக இருக்குது. இது பாருங்கள், அடியில் வெள்ளை விழுந்திருக்கு. இந்த கன்று கிடைக்கிறது, இந்த கலரில் இருக்கக்கூடிய கன்று கிடைக்கிறது அரிது தான். ஏன்னா பாருங்கள், பிஸ்கட் கலரு கீழே வெள்ளை விழுந்திருக்கு. இந்த கலர் எங்கேயும் அதிகம் கிடைக்காது. ஏன்னா நானே இந்த மாதிரி கலரை தேடி பார்த்துருக்குறேன். இப்போ வந்து நான் வேறு மாடு வாங்கிட்டேன். ஏன்னா இந்த கலரில் கிடைக்கவே கிடைக்காதுங்க. கண்டிப்பாக பிடிச்சிருந்தா வாங்கிக்காங்க. சூப்பரான கன்றுகள், எல்லாமே தரமாக இருக்குங்க. ரேட்டும் பார்த்திங்கன்னா 11,000 முதல் 19,000 வரை ரேட்டு சொன்னாலும் ரேட்டை அனுசரித்து கொடுக்குறதாகவும் சொல்லியிருக்காரு. அதனால் ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய மாட்டு வியாபாரி ராஜா அவருடைய நம்பருக்கு கால் பண்ணி பேசி மாடு வேணா வாங்கிக்காங்க. நாளை அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.